Alleppey போட் ஹவுஸில் இருக்கோம் நம்ம. வர்க்கலாலாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். போகிற வழியில் தான் Alleppey இருக்குது, Alleppeyயும் சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு குமரகம் ஒரு இடத்துக்கு வந்துவிட்டோம். இங்கே தான் போட் ஹவுஸ் இருக்குது. ராசாக்கு பிடிச்சி ரொம்ப டார்ச்சர் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு உங்களுக்காக இந்த வியூஸ்லாம் வராத மக்களுக்கெல்லாம் காமிக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஒவ்வொரு போட்டோட அழகெல்லாம் பார்த்துட்டு இங்கே இருக்க சீனரிஸ்லாம் பார்த்துட்டு என்னென்ன ரேட்ஸில் அவைலபிளாக இருக்குது, 10,000 20,000 நம்ம என்னென்ன பட்ஜெட்ஸில் இருக்கோ, எத்தனை கிலோமீட்டர்ஸ் போகிறோம், இந்த மாதிரி எத்தனை க்ரௌட்ஸ் ஹெட்ஸ் வரீங்க பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க. டேரெக்டாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு எனர்ஜி ட்ரிங்கை போட்டு கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பிட்டோம். பாய். சொல்ல மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே.